இந்த முழு நாடும் தற்போது கோவிட்-19 அல்லது கொரோனா வைரசுடன் போராடி கொண்டுள்ளது. நினைவில் கொள்ளுங்கள், நாம் போராடுவது கொரோனாவுடன் மட்டுமல்ல. பொருளாதார பிரச்சனைகள், வேலைவாய்ப்பின்மை, அண்டை நாட்டுடன் போர், அரசியல் பிரச்சனை, மொழி பிரச்சனை என பல பிரச்சனைகளுடன் போராடி கொண்டுள்ளோம். அது மட்டுமின்றி தனிப்பட்ட முறையில் எத்தனையோ நோயினால் துன்புறுகிறோம், வயோதிகத்தால் துன்புறுகிறோம். உண்மையில் நமது பிறப்பே ஒரு துயரம்தான். மரணம் என்னும் மாபெரும் துன்பம் நமக்காக காத்து கொண்டுள்ளது. எல்லா துன்பங்களுக்கும் மூல காரணம் என்ன? இவற்றிலிருந்து உடனடியாக விடுபட முடியுமா? ஆழமாக சிந்திப்போம். பாரத திருநாட்டின் பொக்கிஷமான பகவத்கீதையில் பொதிந்திருக்கும் ஆன்மீக விஞ்ஞானத்தை வெளிக்கொண்டு வருவோம். அதற்காக வெளிவருவதே நமது மாத இதழ் பகவத் தரிசனம். வெட்டிக்கதைகள் கிடையாது, கற்பனைகள் கிடையாது, ஏமாற்றுத்தனம் கிடையாது. பத்திரிகையில் இருப்பவை அனைத்தும் முறையான குரு சிட பரம்பரையில் வந்த அதிகாரபூர்வமான தகவல்களே. பெரியவர் சிறியவர் அனைவரும் விரும்பும் பகவத் தரிசனம், எளிமையான பகவத் தரிசனம். இது நடைமுறைக்கு உகந்த தரிசனம். மாதந்தோறும் உங்களது பிரதிகளை பெற இன்றே சந்தாதாரராக சேருங்கள். வீடு தேடி பத்திரிகை உங்களை வந்து சேரும். 7200070800 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். பகவத் தரிசனம் படியுங்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தரிசனத்தை அடையுங்கள்.